கல்யாணி பதகாதேயம் லௌகிகி பிரதிபாதிமா ஏதி ஜீவந்தமானந்தா நரம் வருஷசதரபி கல்யாணி பதகாதேயம். லோகத்துல ஒரு பழமொழி சொல்றாளே, காசைன்னா பழமொழி, அது ரொம்ப சத்தியம். நாளா உலகத்துல பெரியோர்கள்லாம் சொல்றாளே ஒரு பழமொழி, என்ன சொல்றாள் தெரியுமா? எத்தனை ஆபத்து வந்தாலும் உயிரை விடப்படாது, உயிரை ரட்சிச்சுட்டு இருந்தால் பின்னாடி மங்களம் வந்து விடும் சொல்றாளே. நான் ஒரு மணி முன்னாடி சுருக்கிட்டு போயிருந்தேனே, ஆனா ராமாயணம் கேட்டிருப்பேனா, ராமதூத்தனை பார்த்திருப்பேனா, எனக்கு ஆனந்த ஜலம் கண்ண வந்திருக்குமா? கல்யாணி பதகாதேயம் லௌகிகி பிரதிபாதிமா ஏதி ஜீவந்தமானந்தோ நரம் வருஷஜதாதபி. ஏதோ கஷ்டம் வந்துடுச்சு, ஜீவனை விடலாமோ? ஏதாவது SSLC பாஸ் ஆகலன்னு மரத்துல தொங்குவோம் சில பையன். பாஸ் ஆகவனா என்ன நஷ்டம் இப்போ உனக்கு? அப்படிலாம் நினைச்சுக்கணும் ஒண்ணு. அப்புறம் அடுத்த வருஷம் பாஸ் ஆகுறது இல்ல, வாண்டாமே. என்ன இப்போ SSLC பாஸ் பண்ணாம எத்தனையோ பையன் நன்னா இல்லையா? எத்தனையோ க்ஷேமமா இருக்கா, ஈஸ்வர அனுகிரகம் இருக்குட்டா. ஆகினால ஈஸ்வர பிரசாதம் தானே தேவை. அதுக்காக போய் பசுக்குன்னு போய் மாட்டினுட்டா. அப்படி போய் மாட்டிக்கலாமோ? 10 வருஷம் கழிச்சு SSLC பாஸ் ஆக போனாலும் MA பாஸ் ஆனா போலேன்னு ஒரு பில் வரும். நீ எந்த கவலைப்படுற? கல்யாணி பதகாதேயம் லௌகிகி பிரதிபாதிமா ஏதி ஜீவந்தமானந்தா நரம் வருஷஜதாதபி. என்னைக்கும் க்ஷேமம் வந்துவிடும், கஷ்டம் தங்கி நிற்காது. என்னதுக்காக இப்படி பண்ணிட்டேன்? அப்ப தேவி சொன்னாலாம், நான் ஒரு மணி முன்னாடி உயிரை விடாமல் இருந்தேனே, மங்களம் உண்டாயிடுதே. நம்ம தேசமே ஈஸ்வர பிரசாதத்தை தான் நம்பித்தது. நம்பின தேசம் அது இருந்தா க்ஷேமத்தை என்னைக்கு அடைஞ்சு விடலாம். ஈஸ்வர அனுகிரகம் இல்லாம என்னமோ நன்னா இருக்கா போல இருந்தா அது அப்படி பணத்துந்தி விழுந்ததுன்னு மகோதர வியாதி வந்தவன் நினைச்சுக்கிறா போல. மகோதர வியாதி பணத்துந்தின்னு சொல்லிக்கிறான் பத்தினிட்ட. 4 நாளைக்கெல்லாம் ஒரே அடியா பரங்கி பழமா போயிருக்கு வயது. டாக்டர் கூப்பிட்டு மகோதரம். அது மாதிரிதான் ஈஸ்வர பிரசாதம் போகணும். அதை நல்லா நம்பணும். சர்வஜாத்தியும் சின்ன குழந்தையிலிருந்தே பழகணும். அப்படி குழந்தைகளுக்கு ஊட்டணும். அவன் அப்படி உள்ள வித்யாசாலைக்கு குழந்தைகளை அனுப்பணும். அவன் அப்படி இல்லாத ஸ்கூல்ல படிச்சு அந்த குழந்தை நல்லா ஆகவே மாட்டான். அந்த குழந்தைனால பரலோகம் யோலோகம் ரெண்டுலயும் நமக்கு நன்மை இல்லை நிச்சயம்.